Hi friends, welcome to Suja's vlog. இன்னைக்கு என்னோட சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறீங்கன்னா புளிச்சக்கீரை ரெசிபி தான் பார்க்க போறீங்க. மகாராஷ்டிரா ஸ்பெஷல்னே சொல்லலாம். சிம்பிளான ரெசிபி, டேஸ்டியான ரெசிபி. மறக்காம ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சுஜாஸ் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் நீங்க உடனே பார்க்கலாம். இந்த கீரையில எக்கச்சக்க சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைஸாக கட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு 4-5 பல்லு பூண்டு, அதை தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு ஜீரகம் சேர்த்து வெடிச்சு வந்ததும் தட்டி வச்சுருக்க பூண்டை நல்லா உதுத்து சேர்த்துக்கோங்க. ஸோ அப்படி சேர்க்கும்போது அரோமா சூப்பராக இருக்கும். கீரையில் அந்த பூண்டோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். பூண்டு அதிகமாக இருக்கும்போது கீரை சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ பூண்டு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் மிளகாய் பொடி நான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. இது மகாராஷ்டிரா ஸ்பெஷல் மிளகாய்த்தூள். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு நான் இப்போவே சேர்த்துக்கிட்டேன். ஸோ கீரையில் முன்னாடியே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா கீரையில் ஃபைனல் ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கும். அதுக்காக ஸோ உப்பு அளவு சரியாக போட தெரியாதுங்கிறவங்க லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கீரையை கட் பண்ணி வச்சுருக்கதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். ஸோ கீரையை உங்களுக்கு நல்லா சுருண்டி வந்துடும். இந்த ஸ்டேஜில் தான் நல்லா வதக்கி விட்டுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கீரை டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிபி ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது, பிபி ஹை பிபி இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த கீரையை சாப்பிட்டு வரும்போது இது கண்ட்ரோல் பண்ணும். உங்கள் பிபி ப்ராப்ளம் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதே மாதிரி பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது இந்த கீரையில் பித்தத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் பித்தம் இருக்குதோ அவங்க இந்த கீரையை கொஞ்சம் லிமிட்டாகவே சாப்பிடுங்க. ஸோ பித்த ப்ராப்ளமை இது சரி செய்யக்கூடிய கீரை இருந்தாலும் இந்த கீரையில் பித்தத்தன்மையை அதிகமாக்கக்கூடிய பவரும் இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் பித்தம் அதிகமாக இருக்குதோ அவங்க இந்த கீரையை லிமிட்டாக சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாப்பாடு உணவே மருந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே சரியானது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியானது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கீரையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அது மாதிரி விட்டமின் எல்லாமே இதில் இந்த கீரையில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கீரை ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ கீரை நல்லா வதங்கினதும் அந்த கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. கீரை நல்லா சுருண்டு இந்த ஸ்டேஜில் வந்ததும் கடைசியாக நிலக்கடலை பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். வறுத்து அரைச்ச நிலக்கடலை பொடி. ஸோ அதை சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரத்தை கண்ட்ரோல் பண்ணும். கடையில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த கீரையில் ஆட் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே இந்த கீரையை நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி வேணுங்கிறவங்க கொஞ்சம் லிக்விடாக இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இந்த கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க புளிப்பு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, அவங்க கூட ஸ்பெஷலாக இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லது. ஸோ நான் சொல்லக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னவோ அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். மறக்காமல் இதை யூஸ் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. சளி இருமலுக்குமே இந்த கீரை ரொம்ப நல்லது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.